ஹாய், வெல்கம் டு கிருதி குக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு கிறிஸ்பியான முருங்கைக்கீரை பருப்பு வடை. நம்மளோட சவுத் இந்தியன் கல்ச்சரில் வடைக்குன்னு எப்போவுமே ஒரு ஸ்பெஷலான பிளேஸ் இருக்குது. நம்ம வீட்டில் என்ன விசேஷனாலும் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணக்கூடிய ரெண்டு விஷயம், ஒன்று பாயசம், இன்னொன்று வடை. பாயசம் நம்ம குடிக்கிறோமோ இல்லையோ, பட் வடை கண்டிப்பாக நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பிட்டா ஒரு வடையோடு நிறுத்த முடியாது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு வடை. அதுலேயே நம்ம முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணி பண்ணுறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பு இல்லைன்னா வடைப்பருப்பு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 hour ஊற வச்சுக்கலாம். இது கூடவே துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி பண்ணுவாங்க, அது முப்பருப்பு வடை. பட் நம்ம இன்றைக்கி வெறும் கடலைப்பருப்பை மட்டும் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். இப்போ பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம ஊறின பருப்பை ஃபஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா வடித்து ஆட் பண்ணுங்கள், ஏன்னா நம்ம இது தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக அரைக்கணும். இது கூடவே உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்திக்கோங்க. நான் 2 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் ஜிஞ்சர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொரன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, அப்போ வடை கிறிஸ்பியாக இருக்காது. ஸோ கொஞ்சம் கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணுறேன். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நான் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணுறேன். சோம்பு அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நான் முருங்கைக்கீரை இது கூட சேர்த்துறேன். முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஆட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுங்கள். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன பால் எடுத்துகிட்டு வாழை இலையில இல்லை நீங்கள் கையிலே கூட இந்த மாதிரி டேப் பண்ணிவிட்டு வடை சைஸில் ரவுண்டாக தட்டிட்டு அதை எண்ணெயில் போடுங்க. எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க, இல்லைன்னா கையில் தெரிக்கும். இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா வடை மேலே ரொம்ப பிளாக் ஆகிடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுங்க. ஒரு சைடு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் சைடு ட்விஸ்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சைடும் அதே மாதிரி நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 2 சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் கிறிஸ்பியாக, அதே டைம் நல்லா வெந்திருக்கு வடை. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையும் தட்டி போட்டு எடுங்க. ஸோ இந்த வடை பண்ணும்போதே இதோட அரோமாவே நமக்கு ரொம்பவே மவுத் வாட்டரிங்காக இருக்கும். எப்படா இந்த வடை சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க, எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் ரொம்ப டேஸ்டான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.